ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி இந்த எபிசோடில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பொட்டேட்டோ ஹார்வெஸ்ட் பார்க்கலாம். நிறைய இல்லை, சும்மா ஒரு சின்ன க்ரோ பேக்கில் ஒரு 4-5 போட்டு விதைச்சேன். அது இப்போ ரெடியாக இருக்குது. ஸோ அதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே நான் பறிச்சின்னு இருக்கிறது டிசம்பர் பூக்கள். இதனுடைய பொட்டானிக்கல் நேம் வர்லேரியா ஸ்ட்ரைகோசா அப்படிங்கிறது. யூஸ்வலாக இந்த டிசம்பர் பூக்களை விட இந்த ஃப்ளவருடைய ஷேப் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் பார்க்கலாம். இதை நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ கூட பண்ணியிருக்கேன். டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் ஆஃப் டிசம்பர் பூக்கள் அப்படிங்கிற ஒரு வீடியோ கூட நான் பண்ணியிருந்தேன். நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வைக்கிறேங்க, பாருங்கள். இந்த பெட்டலுக்கு பாருங்கள், இந்த ஃப்ளவருக்கு 2 பெட்டல்ஸ் தான் இருக்குது. நீங்கள் இப்போ பொட்டேட்டோ ஹார்வெஸ்ட் பார்க்கலாம். இந்த பொட்டேட்டோ ஹார்வெஸ்ட் பாருங்கள், அந்த பிளான்ட் ஃபுல்லாக ட்ரை ஆகிப்போச்சு. மேலே ஷூட் பார்ட் ட்ரை ஆகிடுச்சின்னா அப்போது அது ஒரு இண்டிகேஷன். அதாவது நம்ம திஸ் இஸ் த ரைட் டைம் டு ஹார்வெஸ்ட் அப்படின்ட்டு நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். நான் கொஞ்சமாக தான் போட்டேங்க, ஒரு 3-4 பொட்டேட்டோஸ் தான் போட்டேன். ஏன்னா ஃபஸ்ட்டு பார்க்கலாம் இது வருதா, என்னால் க்ரோ பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் கொஞ்சமாக போட்டேன். இப்போ வந்துட்டுருக்கு, பரவாயில்ல. ஸோ என்ன பண்ண போகிறேன், இன்னொரு க்ரோ பேக் கூட ரெடி பண்ணி அதுலேயும் கொஞ்சம் போட போகிறேன். 2 க்ரோ பேக்கில் நான் கல்டிவேட் பண்ண போகிறேன். இப்போது இந்த பொட்டேட்டோவுக்கு மட்டும் சாயிலை விட அதிகமாக கொக்கோபீட் கொடுக்க வேண்டியிருக்குங்க. சாயில் ரொம்ப லூஸாக இருக்கணும், இப்படி பிடிச்சா அப்படியே உதிர்ந்து போகணும். ஸோ அந்த மாதிரி ஒரு பவுடரியாக ஒட்டக்கூடாது சாயில். ஸோ அந்த மாதிரி லூஸாக இருக்கணும் சாயில். அப்போ தான் பொட்டேட்டோஸ் வரும், இல்லைன்னா வராதுங்க. ஸோ நான் இப்போ பாருங்கள், இந்த சாயிலை ரீயூஸ் பண்ண போகிறேன். இதில் கொஞ்சம் வெர்மி காம்போஸ்ட் நம்ம ஆட் பண்ணலாம். வெர்மி காம்போஸ்ட் ஆட் பண்ணி, ஏன்னா இந்த சாயிலில் இப்போது லைஃப் இருக்காது, அதுக்கு தேவையான மினரல்ஸ் இருக்காது. ஸோ நம்ம வெர்மி காம்போஸ்ட் ஆட் பண்ணும்போது அந்த சாயிலுக்கு லைஃப் வரும். இந்த சாயிலை நான் ரீயூஸ் பண்ண போகிறேன். கொஞ்சமாக வெர்மி காம்போஸ்ட் ஆட் பண்ணி, இன்னும் கொஞ்சம் அதோட டிஏபி, அதுக்கப்புறம் கொஞ்சம் என்பிகே, வெர்மி காம்போஸ்ட்டு, வெர்மிகுலைட் இருந்தால் கூட கொடுக்கலாம். போன் மீல் இருந்தால் கூட கொஞ்சமாக ஆட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணி நம்ம சாயில் மட்டும் ரொம்ப வாட்டரிங் பண்ண உடனே ட்ரெயின் அவுட் ஆகுற மாதிரி ஒரு சாயில் இதுக்கு ப்ரொவைட் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு பொட்டேட்டோஸ் கிடைக்கும், இல்லைன்னா அது வராது பிளான்ட். சாயிலே பாருங்கள் எவ்வளோ லூஸாக இருக்குது. வெல் ட்ரெயின்டு சாயில் இருக்கணும். ஓகேங்க, இங்கே பார்த்தீங்களா, இவ்வளோ தான் கிடச்சிது. ஓகேங்க, I'll see you in my next episode. Until then, bye from Life with Nature. Take care. Bye. Thank you. Thanks for watching. Happy gardening. Please subscribe my channel. Thank you.